ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். விஎஸ்டி சக்தி 130 ஃபோர்டெல்லில் வந்து ஃபேன் பெல்ட் போயிடுச்சுன்னா எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து என்னென்ன ஃபால்ட் வரும்ன்ட்டு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து பெல்ட் கவரை வந்து ரிமூவ் பண்ணுறோம். பெல்ட் கவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் 2 போல்ட் இருக்கும், பேக்கில் வந்து 3 போல்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை கட்டிட்டோம்னா அந்த கவர் வந்து தனியாக வந்துடும். பெல்ட் கவர் மேலே வந்து அடிக்கடி ஆயில் தடவினீங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் துரு வராது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா கீழே தர ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸை வந்து பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெல்ட் கவர் வந்து ரிமூவ் பண்ணிடுறோம். பெல்ட்டை வந்து கட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பெல்ட்டு லூஸ் ஆச்சுன்னா கூட வண்டி வந்து ஸ்பீடு கம்மியாக போகும் ஃப்ரெண்ட்ஸ். பெல்ட் வந்து டைட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் வண்டி நல்லா போகும். ஃபஸ்ட்டு பெல்ட்டை கட்டிட்டு ரெண்டாவது பெல்ட்டை கட்டுறோம். மூணாவது வந்து கீழேருந்து பேக் புள்ளியில் போட்டோம்னா ஈஸியாக கட்டிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ளைவீல் டோரை வந்து ரிமூவ் பண்ணுறோம். ஃப்ளைவீல் டோருக்கு வந்து 3 போல்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட்டில் 2 போல்ட்டு, பேக்கில் 1 போல்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கிற 2 போல்ட்டை கட்டுறோம். மூணு போல்ட்டு கட்டிட்டால் பெல்ட் டோர் வந்து ரிமூவ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபேன் பெல்ட் வந்து லைட்டாக கட் ஆகிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் சேஞ்ச் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கிராஸ் பண்ணி எடுத்தோம்னா வெளியே வந்துடும். பாருங்கள், ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இந்த ஃபேன் பெல்ட் போயிடுச்சுன்னா கூட இன்ஜின் வந்து ஓவராக ஹீட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேன் வந்து கரெக்டாக சுற்றுச்சுன்னா தான் இன்ஜின் வந்து கூலிங் ஆகும். கூலிங் ஆகிட்டு சூடு வந்து ஏறாது அவ்வளோ சீக்கிரம். கொஞ்சம் கிராஸ் பண்ணி உள்ளே போட்டோம்னா புது பெல்ட் வந்து உள்ளே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போட சொல்ல கையில் வந்து பார்த்து போடணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து சின்ன புள்ளி, ஃபேன் புள்ளியில் அட்ஜஸ்ட்மெண்ட் புள்ளியில் மாட்டுறோம். புள்ளியில் மாட்டிட்டு பெரிய புள்ளியில் மாட்டி கொஞ்சம் லைட்டாக ரொட்டேட் பண்ணோம்னா பெல்ட் வந்து மாட்டிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கிராஸ் பண்ணி நெக்ஸ்ட் வந்து ஃப்ளைவீலுடைய கவர் வந்து ஃபிட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். டோருக்கு வந்து கைட்ன மாதிரியே ஃப்ரண்ட்டில் 2 போல்ட் இருக்கும், பேக்கில் 1 போல்ட் இருக்கும். மாட்டுறோம். மூணு போல்ட்டும் ஃபுல்லாக டைட் பண்ணிடுறோம். மூணு போல்ட்டை டைட் பண்ணிவிட்டு பெல்ட்டு போடுறோம். ஃபஸ்ட்டு பெல்ட் வந்து உள்ளே கிளச்சு புள்ளியில் உள்ளே போட்டு ஃப்ரண்ட்டில் மாட்டிட்டு பேக்லேருந்து லைட்டாக சுற்றினோம்னா கை பார்த்து வச்சு சுற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக சுற்றினோம்னா மாட்டிக்கும். நெக்ஸ்ட்டு ஆள்னு போட்டு லைட்டாக திருப்பில் தள்ளோம்னா செகண்ட் புள்ளியில் மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பெல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓவராகவும் டைட்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப லூஸ் ஆச்சுன்னா வண்டி வந்து போகாது. அதிக டைட் பண்ணிங்கனாலும் கிராங்க் ஷாஃப்ட் உடையத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். திட்டமான டைட்டில் இருக்கணும் பெல்ட்டு.
நெக்ஸ்ட் வந்து பேக் சைடில் 3 போல்ட் இருக்கும், போடுறோம். இந்த பெல்ட் கவர் இல்லாதனால தான் உங்களுக்கு கிளச்சு வந்து அடிக்கடிக்கு ஃபால்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். பெல்ட் கவர்லாம் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா கிளச்சு ஃபால்ட்டே வராது, தண்ணி மேலே அடிக்காது. ஃப்ரண்ட்டில் 2 போல்டு போட்டு ஃபிட் பண்ணுறோம். ஃபிட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக டைட் வச்சிடும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஆல் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏன்னா பவர் டில்லர் பற்றி டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். லோட்ரி மட்டத்து எல்லாமே வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸில் போய் செக் பண்ணி பாருங்கள், ப்ளேலிஸ்ட்லேயும் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.